நான் பல் துலக்குகிறேன், நீ பாத்திரங்களை புதுப்பிக்கிறாய். நான் செய்தித்தாளில் செய்திகளை சேகரிக்கிறேன், நீ வீட்டில் குப்பைகளை பெருக்குகிறாய். நான் உடலை சுத்தம் செய்கிறேன், நீ ஆடைகளின் அழுக்குகளை பிரித்துக் கொண்டிருக்கிறாய். நான் பசியார வயிற்றை நிரப்புகிறேன், நீ பாத்திரங்களில் நீரை நிரப்புகிறாய். நான் அலுவலகம் கிளம்புகிறேன், நீ பிள்ளைகளை சீருடையில் அனுப்பிவிட்டு என் முறைக்காக காத்திருக்கிறாய். நான் இரவு வீடு திரும்புகிறேன், நீ இன்னும் திரும்பவில்லை சமையலறையிலிருந்து. நான் தூங்கச் செல்கிறேன், நீ கதவின் தாழ்பாள்களையும் எரியும் மின்விளக்குகளையும் பிள்ளைகளின் போர்வைகளையும் சரிபார்த்து விட்டே வந்து படுக்கையில் விழுகிறாய். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு பண்டிகையும் எங்களுக்கு ஓய்வு நாட்கள், உனக்கு உறவு வீட்டு விழாக்களில் எங்களிடத்தில் நீ, கல்வி கூடங்களில் கேள்விகளுக்கான பதிலாய் நீ, சோக நிகழ்வுகளிலும் கண்ணீர் சிந்தியபடி நீ, எங்களின் பிரதிநிதியாக கோவில்களிலும் நீ. என் வாழ்க்கை தோழியே, இப்போதெல்லாம் நான் வேலை செய்கிறேன் என்று சொல்லவே கூச்சமாக இருக்கிறது. கடந்த பொழுதில் உன் ஒற்றை பதிலால் புள்ளி விவரம் சேகரிக்க வந்த அரசு ஊழியர் உன்னிடம் கேட்டார், வேலை பாக்குறீங்களாமா? உன் பதில், இல்லைங்க, நான் வீட்டில் சும்மாதான் இருக்கிறேன்.